எல்லா பெண்களுக்கும் குறிப்பாக ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலையில் மதியம் நைட்டு என்ன சமையல் பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இது எங்கே நம்ம உள்நாட்டில். வெளிநாட்டில் இருக்கிறவங்க காலையில் என்ன சாப்பிட்லாம், மதியம் என்ன சாப்பிட்லாம், நைட்டு என்ன சாப்பிட்லான்னு யோசிப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம உள்நாட்டில் தோசை, இட்லி, பொங்கல், பூரி, சப்பாத்தி, குருமா, இடியாப்பம், புட்டு, அதுக்கப்புறம் சம்திங் சம்திங் எக்ஸட்ரா பொங்கல் இந்த மாதிரி சமையல் வந்து நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் எங்களுக்கு காலையில் ப்ரெட்டு, முட்டை, மதியம் எதனா சாப்பாடு வரும். கறி சாப்பாடு வரும், காய் சாப்பாடு வரும், இது வரும். நைட்டு வந்து லூடன்ஸ், பாஸ்தா, மேகி அந்த மாதிரி வரும். ஸோ எதை சாப்பிட்லாம் எதை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காகவே காலமும் ஓடும், எங்கள் வயிறு பட்டினியாகவும் இருக்கும். இது எனக்கு மட்டுமா இல்லை வெளிநாட்டில் வேலை செய்கிற எல்லாருக்கும் என்னுடைய நிலைமையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுவோங்க. சரிங்களா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சிக்கோ.